ஹாய் காய்ஸ், ஒரு வழியாக நம்ம வந்து ஆம்ஸ்டர்டாம் ட்ரிப்பை சூப்பராக முடிச்சு இப்போ வந்து நம்ம பெல்ஜியம் வந்தாச்சு. எதுக்கு பெல்ஜியம் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா, பெல்ஜியமில் சலோரி ஏர்போர்ட், அது ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக தெரியல, அங்கேருந்து வந்து நாளைக்கு இன்னைக்கு காலையில் 9:25 வந்து ஃப்ளைட்டு. ஸோ இப்போதைக்கு வந்து என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இங்கே இருக்கார் பெல்ஜியமில். ஸோ அவர் ரூம் போய் ஸ்டே பண்ணிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு மறுபடியும் நாளைக்கு காலையில் போய் ஃப்ளைட்டு பிடிச்சி நம்ம போகலாம். ஸோ எல்லாமே டெய்லியுமே வந்து ஒரு 5 days ட்ரிப் இது. ஸோ 5 days ட்ரிப்பில் வந்து 4 countries போக போகிறோம். ஸோ எல்லாமே வந்து வீடியோவில் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் தான் வந்து நம்ம ஏர்போர்ட் போக போகிறோம். கரெக்ட் டைம் வந்தாச்சு. இந்த த்ராத்தினத்து இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் தான் ஒரு 8 kilometer ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். இப்போது பெல்ஜியம் ஏர்போர்ட்டில் இருக்கோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா போலாண்டு கிளம்ப போகிறோம். வார்சா. இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஸ்னோ அங்கே வந்துக்கிட்டு இருக்கு. 1 degree Celsius சொல்லி போட்டிருக்கு. ஸோ கேட் நம்பர் 11 நம்ம கிளம்ப போகிறோம். போட்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ ஹலோ காய்ஸ், வெல்கம் டு போலாண்ட். ஸோ நம்மளை வந்து வரவேற்கிறதுக்காக இங்கே பாருங்கள், பனியெல்லாம் பெஞ்சு நம்மளை வரவேற்றிருக்கு போலாண்டு. ஸோ வரும்போதே உள்ள இம்ப்ரெஷன் வேறு லெவலில் இருக்குது. பக்கத்தில் ஏதோ ரேலி ரேஸ் மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. போய் அது என்னன்னு சொல்லி போய் பார்ப்போம். ஃப்ரீயாக இருந்ததுன்னா போய் பார்ப்போம். சவுண்டு சரியான சவுண்டு. ஃப்ளைட் லேண்ட் ஆனதுலேருந்து இங்கே பாருங்கள் எப்படி பனி பெஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு நான் ஏர்போர்ட்டில் இறங்கினேன். ஏர்போர்ட் வந்து சிட்டி சென்டர்லேருந்து ஒரு 40 kilometer தள்ளி. ஏர்போர்ட்டில் இறங்கினேன். ஐயோ ஏதோ தெரியாத ஊருக்கு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி பயமாக இருந்துச்சு. அப்புறம் சிட்டி சென்டர் வந்தால் எவ்வளோ பெரிய சிட்டி, இது அப்படியே சுற்றி காமிக்கிற பாருங்கள். இவ்வளோ பெருசு வேறு லெவலில் இருக்குது. ஸோ கரன்சியெல்லாம் முன்னாடியே பார்த்துருப்பீங்க. நான் வரக்கு முன்னாடி நான் ஃப்ளைட்டு லேண்ட் ஆனதே வந்து பார்த்திங்கன்னா 0 visibilityயில் தான். அது முன்னாடியே போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. ஸோ வேறு லெவலில் த்ரில்லிங்காக இந்த ரைடு ஸ்டார்ட் ஆச்சு. இன்னும் 1 day இங்கே நம்ம இருக்க போகிறோம். என்னென்ன இங்கே கவர் பண்ண முடியுதோ எல்லாத்தையும் போய் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இறங்கினே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. சிட்டி சென்டருக்குள்ளே வந்தோடனே அப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் 2 degree. ஃப்ளைட்டு கொஞ்சம் டிலே ஆனங்கிட்டி நம்ம ஸ்னோ பொழியறதை பார்க்க முடியல. €8. என்னடா திடீர்னு இருட்டிலேருந்து பேசுகிறேன்னு பார்த்தீங்களா? இங்கே சன்செட் வந்து மத்தியானம் 3:20 ஆயிரம் மாட்டுருக்கு. இப்போ டைம் என்னன்னு காமிக்கிறேன் பாருங்கள். 3 o'clock, மத்தியானம் 3 o'clock. எவ்வளோ இருட்டிடுச்சு பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. 3:30 மணிக்கு சன்செட்டுன்னா அப்போ இருட்டிலே தான் அவங்களாம் வாழணுமா? அடுத்த கண்ட்ரி அது வேறு எப்படி இருக்குன்னு தெரியல. இதே எப்படி பயங்கரமாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஓல்ட் டவுன் மார்க்கெட் ஸ்கொயரில் இருக்கும். ஸோ இந்த இடமே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் ஆம்பியன்ஸாக எல்லாமே வந்து பாலிஷ் பில்டிங்ஸ்ன்னு நினைக்கிறேன். வேறு லெவலில் இருக்குது. என்ன சொல்கிறது, ஒரு
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ தான் வந்து ஒரு புது யூரோப்பியன் கண்ட்ரிக்கு வர மாதிரி ஃபீல் ஆகுது. இது வரைக்கும் பாஸ்போர்ட்டு செக் பண்ண மாட்டாங்க, அப்புறம் வந்து வீசாவும் அவ்வளோ செக் பண்ண மாட்டாங்க. சும்மா பஸ்ஸு ஃப்ளைட்டில் ஏறி போயிட்டு இருந்தேங்கட்டி ஒரு கண்ட்ரிக்கு வர ஃபீல் இருக்காது. இது அப்சல்யூட்டாக ஒரு கண்ட்ரிக்கு வந்து ஃபீல் இருக்குது. ஏன்னா கரன்சி சேஞ்சு, ஆர்கிடெக்சரே ஃபுல்லாக சேஞ்சு. ஸோ இப்போது காமிக்கிற மாதிரி இங்கே எப்படி இருக்குன்னு. டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குது கலர் பில்டிங்ஸோட. ஏன்னு தெரியல, ஐ மீன் லவ் வித் தீஸ் பில்டிங்ஸ். வேறு லெவலில் இருக்குது. வேறு லெவல் ஆர்கிடெக்சராக இருக்குல்ல. சூப்பர்வான பிளேஸுக்கு தான் வந்திருக்கோம். செலவு பண்ணது வீணாகலை. எதர்ச்சியாக டிக்கெட் புக் பண்ணிட்டு வந்தால், ஆனால் கரெக்ட் டைமில் தான் புக் பண்ணியிருக்கேன். எதர்ச்சியாக புக் பண்ணியிருந்தானோ. ஏன்னா நவம்பர் டிசம்பர் மாதத்தில் வந்து ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாத்துலேயுமே வந்து முன்னாடி பார்த்திங்களா இது மாதிரி லைட்டு ஃபுல்லாமே போட்டிருப்பாங்க. ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக புக் பண்ணி எல்லா சிட்டிலையும் வேறு லெவலில் லைட் இருக்குது. பார்க்குறக்கே கண்ணுக்கு நல்லா இந்த குளிரில் இதமாக இருக்குது. ஸோ நீங்கள் யூரோப்பை சுற்றி பார்க்கணுன்னா பெஸ்ட் டைமு. ஆனால் குளிர் ஜாஸ்தியாக இருக்கும். நவம்பர் பாதியிலேருந்து நவம்பர் எண்ட்லேருந்து கிறிஸ்மஸ் நியூ இயர் முடிக்கிறதுக்குள்ளே நடுவில் வந்துட்டிங்கன்னா லைக் எல்லா சிட்டியும் வேறு லெவலில் இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட்லேருந்து எல்லாம் சூப்பராக இருக்குது. இவ்வளோ இருட்டாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? 4 மணி கூட ஒன்றும் ஆகலைங்க, அதுக்குள்ளே இவ்வளோ இருட்டாயிருச்சு. எல்லா பக்கம் ஜாலியாக பாடிக்கிட்டு சூப்பராக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இவங்க பேசுகிற லாங்குவேஜ் பார்த்தா அடிக்கடி தமிழில் ஏதோ பேசிகிட்டு இருக்க மாதிரியே ஃபீல் ஆகுது. ஆனால் ஒன்றும் புரியல. பட் இவங்க ஆக்சென்ட் வந்து தமிழில் பேசிகிட்டு இருக்க மாதிரியே இருக்குது. ஸோ புது கண்ட்ரி போய் புது விஷயத்தை கற்றுக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி நைட்டு நம்ம இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். உள்ளே வந்து கேப்சூலாக இருக்கும், உள்ளுக்குள்ளே படுத்து தூங்குற மாதிரி. அப்படி தான் இமேஜஸில் பார்த்தேன். புக்கிங்கும் பண்ணியாச்சு. இதுதான் புக்கிங்கு. வாங்க உண்மையாக இருக்கான்னு பார்ப்போம். ஸோ ஒரு வழியாக ஹோட்டல் செக்இன் முடிச்சாச்சு. ஒரு 15 மினிட்ஸ் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க என்னென்ன யூஸ் பண்ணணும், என்ன பண்ணக்கூடாதுன்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷூஸ் வந்து கீழே ரிசப்ஷனில் கழட்டி கொடுத்துடணும். இதுதான் கொடுக்குறாங்க. ஏன்னா கேப்சூலில் இருக்கங்கிட்டே வந்து கொஞ்சம் எல்லாம் டீசெண்டாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இப்போ பண்ணியிருக்காங்க. நல்லா தான் இருக்குது. செகண்ட் ஃப்ளோர் சொன்னாங்க. ஐ திங்க் 3rd ஃப்ளோர் வந்துட்டேன்னு நினைக்கிறேன். உள்ளே வந்து குவைட் ஜோனு. ஆனால் உள்ளே போய் எதுவும் பேச முடியாது. அதான் இங்கேயே பேசிவிட்டு இது எப்படின்னா நம்ம கராஜ் இருக்குள்ள கராஜ் கண்ட்ரோல் மாதிரி. ஸோ பட்டன் ப்ரெஸ் பண்ணால் ஓப்பன் ஆகும், க்ளோஸ் ஆகும்.
ஸோ அது புது டெக்னிக்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. சரி வாங்க உள்ளே போய் பார்த்துட்டு மறுபடியும் வெளியே வந்து ரிவ்யூ சொல்கிறேன். ஸோ நம்ம வந்து சத்தம் போடாமல் இருந்துக்கணும். அதை வந்து ஹீட்டர்லேருந்து எல்லா வென்டிலேஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ தம்ஸ் அப். இது நல்ல ஒரு இனிஷியேட்டிவ், வேறு லெவலில் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ யாராவது போகலான்னு வந்தீங்கன்னா இதே இடத்துல ரூமை ஸ்டே பண்ணுங்கள். சீப் அண்ட் பெஸ்ட்டு, சிட்டி சென்டர் கிட்டேயே இருக்குது. ஆனால் ஒரு மைனஸு, சத்தமாக பேசினா பக்கத்தில் இருக்கவங்க டிஸ்டர்ப் ஆகும். அதனால தான் நான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன். எடிட் பண்ணும்போது வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். அதை மட்டும் பேக்ரவுண்ட் மியூசிக் இல்லாமல் எப்படி ஒன்று கேட்டுக்கோங்க. ஸோ ஹலோ காய்ஸ், குட் மார்னிங் ஃப்ரம் போலாண்ட். ரொம்ப நேரம் தூங்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஃபின்லாண்ட் போகிறோம். டைம் ஆச்சு. டக்குன்னு போய் பஸ் பிடிச்சிட்டு ஃப்ளைட்டு போர்டிங் பண்ணிட்டு உங்களை மீட் பண்ணிட்டேன். நம்ம போலாண்ட்லேருந்து ஃபின்லாண்ட் கிளம்ப போகிறோம். ஆக்சுவலாக 2:30 அலாரம் வச்சு சீக்கிரம் எழுந்திரிச்சு 5 o'clock ஏர்போர்ட்டில் இருக்க மாதிரி இருக்கணும்னு பார்த்தா இப்போ சென்ட்ரல் ஸ்டேஷன்லேயே 5 o'clock ஆக போகுது. தூங்கிட்டேன். வேகமாக ஓடி வந்து பஸ் ஏறி டிக்கெட்டிங்க வாங்குறதுக்கு தெரியாமல் அலைஞ்சு திரிஞ்சு அப்புறம் 2 இட்டாலியன்ஸ் கூட இருந்தாங்க, அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணி இப்போ நானும் வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு இப்போ 5:17 ட்ரெயின். ஸோ டைம் பார்த்திங்கன்னா இப்போது 4:46 ஆகுது. ஸோ நீட்டாக ஒரு காஃபி குடிச்சிட்டு ஏன்னா புதுசாக அங்கே விற்றுட்ருந்தாங்க, என்னென்னு தெரியல. குரோசான் இப்போ தான் சாப்பிட்றதுக்கு புதுசாக சாப்பிட்லான்ட்டு தான் வாங்கினேன். ஸோ கேப்பச்சினோ வாங்கியிருக்கேன். கேப்பச்சினோ ஸோ குடிச்சிட்டு டக்குன்னு ஃப்ளைட்டை பிடிச்சி ஃபின்லாண்ட் போகலாம். அங்கே எப்போ பார்த்தாலும் -6 -7 டிகிரினே இருக்குது. ஹெல்சின்கி போகிறோம். ஸோ வாங்க போய் பார்ப்போம். ஸோ குக்கின்னு நினைக்கிறேன். இந்த டேஸ்ட் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணே தெரியல, ஆனால் ஒரு மாதிரி நல்லா இருக்கு. வெளியே வந்து கொஞ்சம் குக்கி மாதிரி இருக்குது. உள்ளே வந்து நம்ம ஊரில் டீ டைம் கேக் இருக்குல்ல, அந்த கேக் உள்ளே வச்ச மாதிரி இருக்குது. யூரோஸ்லேருந்து ஸ்லாட்டிக்கு மாற்றினோம்னா நல்லா சீப்பாகவே இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு கேப்பச்சினோவும் ஒரு சியாஸ்கோ மிக்டால் என்னென்ன தெரியல, இப்போ வாங்கினது தான் அது பேர். ரெண்டும் சேர்த்து 20.80. இது கேப்பச்சினோ வந்து மீடியம் சைஸு, ஸ்மால் கிடையாது. ஸோ மீடியமே இது வாங்கினதுக்கு அரௌண்ட் 5 euros தான் ஆகுது. வேறு அளவு. ஸோ கரெக்டாக ட்ரெயின் டிக்கெட் எடுத்து பிடிச்சாச்சு. ஸோ டைம் பார்த்திங்கன்னா 5:17 ட்ரெயின். வாங்க போவோம்.